ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது டாப் லோட் சாம்சங் வாஷிங் மிஷின். இந்த வாஷிங் மிஷினில் இந்த பல்செட் சொல்லுவோம், அது ரெண்டு இருக்குது பாருங்கள், ஒன்று உடஞ்சிருக்கு பாருங்கள். இது பெரும்பாலுமே எல்லா மிஷின்லையுமே சாம்சங்கில் உடஞ்சிரும். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அதிக துணி போடும்போது இது மாதிரி உடஞ்சிரும். இதுக்கு என்ன ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன் கேட்டிங்கன்னா, இந்த பல்செட் உடஞ்சதுக்கப்புறம் திரும்பி இதே பல்செட்டே நிறைய பேர் போடுறீங்க. போடக்கூடாது. டெக்னீஷியனாக இருந்தாலும் கஸ்டமராக இருந்தாலும் அட்வைஸ் பண்ணுங்கள். இதை போடாமல் இதுக்கு அட்வான்ஸ் டைப் ஒன்று இருக்குது, அந்த பல்செட்டு இதில் ஆட் பண்ணுறேன். இந்த பல்செட் போடும்போது துணியுமே நல்லா கசக்கும். இந்த பல்செட்டில் அந்த கருவு பாருங்கள், 4 கருவு எக்ஸ்ட்ரா இருக்கும். அதனால் நல்லா இது ரொட்டேட் பண்ணும்போது உங்களுக்கு உடையாது. அதுமாதிரி நிறைய டாட்டாக சின்னதெல்லாம் வரும். அதுமாரி வந்தால் என்ன தனித்தனியாக உடையும் போது துணியை ஒழுங்காக இது பண்ணவே பண்ணாது. இது மட்டும் தான் நல்லாயிருக்கும். சாம்சங் மட்டும் இல்லை, நிறைய பிராண்டில் இதே மாடலில் தான் கொடுத்துட்ருக்காங்க. அப்படி கொடுத்துருந்தாலும் இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக வாங்கி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு துணி நல்லா தூக்கும். அந்த கருவு எவ்வளோ மேலே தூக்கிட்டு இருக்கோ அப்போ தான் துணி நல்லா கசக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.